சூப்பரான ரவா லட்டு வந்து செய்ய போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நல்லா சாஃப்டாக ரெடி பண்ண முடியும் ரவா லட்டு. என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துடலாம். திராட்சை பழம் வந்து உலர் திராட்சை ஒரு 10 எடுத்திருக்கேன். 6 பாதாம் பருப்பு, 5 ஏலக்காய், முந்திரி வந்து ஒரு 10 குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது நெய், பால், 1 கப்பு ரவை வந்து குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துங்க. பெருவட்டு ரவை வாங்கினீங்க அப்படின்னா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுக்குங்க. அடுத்தது சர்க்கரை. இந்த பொருள் மட்டும் போதும். இப்போ நம்ம பாதாம் பருப்பை குட்டி குட்டியாக கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இப்போ நம்ம பால் வந்து 1 கப்பு ரவை எடுத்தீங்க அப்படின்னா 1 கப்பு பாலை காய வச்சு எடுத்து வச்சிட்டேன். அந்த சூடு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சு நெய் ஊற்றிக்கணும். நெய் வந்து உங்களுக்கு நிறைய வேணும், நெய் டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நெய் வந்து ஊற்றிட்டு ஒரு 3 டீஸ்பூன் அளவு இந்த முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, திராட்சை 3ஐயும் போட்டு ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். ரோஸ்ட் பண்ணும்போது ஹீட்டு வந்து சிம்மில் வச்சுக்குங்க. அப்போ தான் வந்து தீஞ்சு போகாமல் இருக்கும். நீங்கள் அதிகமாக ஹீட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா இதெல்லாம் தீஞ்சு போயிடுச்சு அப்படின்னா நம்மளோட ரவா லட்டு தீஞ்சு போனால் ஸ்மெல் வந்து வந்துடும். அதனால் நீங்கள் சிம்மில் வச்சு செஞ்சிடுங்க. இப்போ இந்த மாதிரி திராட்சை எல்லாம் அப்படி உப்பி வர அளவுக்கு நம்ம வறுத்தா போதும். ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம அதுலேயே தான் ரவையை போட்டு இப்போ வறுக்க போகிறோம். அதனால் இந்த ரவை வறுக்கிறதுக்கும் அந்த முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு ப்ரௌன் ஆகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அந்த திராட்சை மட்டும் பபுளாக வந்தால் போதும். இப்போ நம்ம ரவையை கொட்டி நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ரோஸ்ட் பண்ணுற கண்டிஷன் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரௌன் கலர் ஆக விட்டுறக்கூடாது, டார்க் ப்ரௌனும் இருக்கக்கூடாது, லைட் ப்ரௌனும் வரக்கூடாது. ஒரு 6 to 7 நிமிஷம் சிம்மில் வச்சு நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணும்போது அந்த ரவையை துளி வேலை எடுத்து வாயில் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரவை எல்லாம் ஒவ்வொன்றும் தனித்தனியாக செப்பரேட்டாக இருக்கும். நம்ம அதை கடிக்கும்போது பொறுன்னு உடஞ்சிடும் வாயில் போட்டு சாப்பிடும்போது. அந்த பதம் இருந்தால் போதும். ரவையோட ரோஸ்டிங் பதம் அதுதான். இப்போ நம்ம ரவை இது மாதிரி கரண்டி வச்சு கிளறி தூக்கி தூவும்போது என்ன ஆகும்னா நல்லா பொறுன்னு இப்படி தனியாக ஒவ்வொன்றும் உதிரியாக இருக்கணும். இதுதான் பதம் ரவா லட்டுக்கு. இப்போ நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடணும். நீங்கள் சட்டியிலே வச்சிட்டிங்க அப்படின்னா தீஞ்சு போயிடும் ரவை அந்த பாத்திரத்தில் இருக்கிற ஹீட்டில். அதனால் உடனே ஒரு தட்டுக்கு மாற்றிடணும். மாற்றினதுக்கப்புறமா சர்க்கரை பவுடர் வந்து அரைக்க போகிறோம். 1 கப்பு ரவைக்கு 1 கப்பு சர்க்கரை எடுத்துக்கணும். எடுத்துட்டு 5 ஏலக்காய் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்ச சர்க்கரை பவுடரை இந்த ரவை கூட போட்டு மிக்ஸ் பண்ணணும். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்க மீடியம் ஹீட்டில் இருக்கிற பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் கை போட்டு மிக்ஸ் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா பாலும் சூடாக இருக்கும், இந்த ரவை வறுத்து வச்சதும் லைட்டாக மிதமான சூடாக இருக்கும். அதனால் கையில் வந்து சூடு பட்டுடும். ஸோ அதனால் நீங்கள் ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நல்லா ஈவனாக எல்லாம் மிக்ஸ் ஆகிடணும். அந்த பால் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடணும். அப்படியே வச்சிங்கன்னா என்னாகும் அப்படின்னா அந்த பாலில் அந்த ரவை வந்து ஊறி நல்லா ரவை உருண்டை பிடிக்கும்போது நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஸோ அதனால தான் 5 நிமிஷம் நான் ஊற வைக்க சொல்கிறேன். இப்படி 5 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறமா தான் நம்ம உருண்டை பிடிக்கணும். உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நீங்கள் பால் ஊற்றுனதுக்கப்புறம் 5 நிமிஷம் to 7 நிமிஷம் வரைக்கும் நம்ம ஊற வைக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா சாஃப்டாக உருண்டை பிடிச்சாச்சு. அதே மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுட்டு உடனே கூட நீங்கள் சாப்பிடலாம். நல்லா சூப்பரான டேஸ்டான ரவா லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை வந்து சொல்லுங்கள். மிச்சம் இருக்கிற ரவா லட்டை நம்ம ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். தேங்க்யூ.